Hello everyone, welcome to Simply You. Your confidence begins. உங்களுக்கு ஒரு சூப்பர் ஸ்கின் டிப்ஸ் இன்னைக்கு இருக்கு. ரா மில்க் இருக்கு இல்லையா, காட்டன் பால்ல ரா மில்க்ல டிப் பண்ணிட்டு ஃபேஸ் அண்ட் நெக்ல வந்து சர்க்குலர் மூவ்மெண்ட்ல அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. சூப்பர் சாஃப்ட் அண்ட் சப்பிள் பிரைட் ஸ்கின் ரெடி ஆயிடும். இது ஒரு நேச்சுரல் கிளென்சராகவும் ஆக்ட் பண்ணும். லாக்டோஸ் அலர்ஜி இருக்கு ஆர் உங்களுக்கு வந்து ஆயிலி ஸ்கின் இருக்கு அப்படின்னா இந்த டிப்ஸை அவாய்ட் பண்ணிக்கலாம். See you all in the next video. Take care until then. Bye.